हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम हरे कृष्णा. So warm welcome for today's session. நம்ம இன்னைக்கு எல்லாரும் வந்து சக்சஸ்ஃபுல்லா கடவுளுடைய அனுகிரகத்தால ஆச்சாரியருடைய ஆசீர்வாதத்தால நம்ம லெவல் 1 முடிச்சிருக்கிறோம். இப்போ வாழ்த்துக்கள். ஸோ இங்க வந்து நம்ம பிரணத்தி எல்லாரும் பண்ணலாம் மியூட்ல இருந்துட்டு. ஓம் நமோ விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணி निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे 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 राम राम हरे हरे. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றோம், வை லெவல்ஸ் இன் அண்டர்ஸ்டாண்டிங் கீதா கோர்ஸ், இதுதான் கேள்வி. இது பதில் பாத்தீங்கன்னா, in my book the philosophy of Krishna consciousness is explained fully. So if there is anything which you do not understand, then you simply have to read again and again. So இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், புரியுதோ புரியலையோ நம்ம என்ன பண்ணணும், மறுபடியும் படிச்சுட்டே இருக்கணும். ஒரு முறை படிச்சா போதுமா, 2 முறை படிச்சா போதுமா இல்ல. பிரபுபாதா நமக்கு என்ன சொல்றாரு, ரீட் அகெயின் அண்ட் அகெயின். ஏன்னா என்னுடைய புத்தகத்துல நான் வந்து கிருஷ்ண உணர்வை பத்தி சொல்லியிருக்கிறேன், மறுபடியும் படின்னு சொல்றாரு. ஸோ இதை டெய்லி படிக்கிறதுனால நமக்கு என்ன ஆகுது, கடவுளுடைய ஞானத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, ஸோ இதுதான் நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு தேவை. பண்ணாதான் நம்ம ஆன்மீக வாழ்க்கையை ஆரம்பிக்க முடியும். ஓகே, வாழ்த்துக்கள் உங்களுக்கு அனைவருக்கும். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, இதுல நமக்கு என்ன தகுதிகள் வேணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம டெய்லி வந்து பாத்தீங்கன்னா நாம ஜபம் பண்ணணும் இல்லைங்களா. ஆல்ரெடி நீங்க நாம ஜபம் பண்றீங்க. ஓகே, ஸோ அதை வந்து கண்டினியூ பண்ணிட்டே இருக்கணும். ஓகே, அப்போதான் நம்ம வந்து இந்த ஷெல்டர் ஆஸ்பயர் ஷெல்டர் அந்த ஸ்டேஜஸ்க்கெல்லாம் வந்து நம்ம ஃபார்ம் ஃபில் பண்ணி எடுத்துக்க முடியும். ஃபைனலி நம்ம இனிஷியேஷன் வாங்கிக்கணும் இல்லைங்களா. ஸோ குவீசஸ் அட்டன் பண்ணுங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம எல்லாரும் வந்து ஒரு சங்கல்பம் எடுத்துக்கலாம். ஐ ஷல் சாண்ட், இங்கே 1ன்னு இருக்கு, நம்ம எல்லாரும் 4ன்னு போட்டுக்கலாம். ஐ ஷல் சாண்ட், நான் வந்து 4 ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை வந்து எல்லா நாளும் நான் சொல்லுவேன். ஒழுங்கா நான் வந்து டெய்லி வந்து கிளாஸுக்கு அட்டன் பண்ணுவேன். நான் வந்து இதுல வந்து டிஸ்கஷன்ல வந்து கலந்துரையாடல வந்து கலந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ இந்த வேதங்களை என்ன சொல்லியிருக்கிறோம் அது மாதிரி நான் நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவேன். அப்புறம் இந்த சாட் பாக்ஸில் நம்ம என்ன மெசேஜ் போட்டாலும் அது கடவுளுக்கு ரிலேட்டடாக இருக்கணும். அது தவிர வேறு எந்த விதமான அன்வான்ட் மெசேஜஸ் நம்ம போடக்கூடாது. இதுதான் இந்த நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள். இங்கேயும் சரி, வாட்ஸ்அப்லேயும் நம்ம கம்யூனிகேட் பண்ணும்போது. ஓகேங்களா. ஸோ நம்மளுடைய டெம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மங்களூரில் இருக்குது. உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போகலாம். இப்போ நம்ம ஓன் டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காரு. நம்மளுடைய டெம்பிள் பிரசிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இஸ் டிவைன் கிரேஸ் தாஸ் பிரபு. ஓகேங்களா. ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் அத்தியாயத்திற்கு போகலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு, ஸ்லைடு தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. கிருஷ்ணா, இதுல வந்து அர்ஜுன வாய்ஸ் பிரேக் ஆகுது மாதாஜி. வாய்ஸ் பாத்தீங்கன்னா ஓகே, சரிங்க பிரபு. ஸோ இங்க நீங்க நெட் வந்து ஏதாவது இருந்து
கிருஷ்ணா இமீடியட்டா சொல்லுங்க, யோசிக்காதீங்க. ஓகேங்களா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. இப்ப கேக்குது இல்லையா பிரபு? இப்ப கேக்குது மாதாஜி. ஓகே. ஸோ இங்க வந்து தேங்க் யூ பிரபு. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, படைகளை கவனித்தல். அதாவது இந்த குருஷேத்திர போர்ல வந்து 2 தரப்பட்ட மனிதர்கள் வந்து ஆஜராயிருக்காங்க இல்லையா? கௌரவ படைகள், அப்புறம் வந்து பாண்டவர்கள். இத வந்து போயிட்டு அ அர்ஜுனன் வந்து அப்சர்வ் பண்றாரு. இல்லையா? ஒரு கேள்வி வரும். என்ன என்ன பண்ணணும்? சண்டைக்கெல்லாம் தயாராயிட்டாங்க. சண்டை தானே போடணும். யாராவது போயிட்டு கவனிப்பாங்களா? எத்தனை பேர் வந்திருக்காங்க, யார் இல்லைன்னா என்ன நம்ம வேலை சண்டை போடணும் அப்படிதானே இருக்கணும் கான்செப்ட். பட் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் அந்த எண்ணத்தை வந்து உள்ள இருந்து தூண்டி இருக்கார் பரமாத்மா இல்லையா? அதனாலதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா இதை பார்க்கணும், அதே. ஸோ நம்ம இஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவருடைய அவருடைய எழுதப்பட்டதா இந்த பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் பகவத்கீதா உண்மை உருவில். அதை தான் வந்து நம்ம படிக்க போறோம். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இஸ்கானுக்கு வந்து இருக்கிறாரு. ஞானாகண்டலாலயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरो वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्री हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपीश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. नमोस्तुते कांचन गौरांगी राधे वृंदे वृंदावनेश्वरी वृषभानुसुधा देवी प्रणमामि हरिप्रिय. पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो नमः. श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. So அந்த பிரபுபாதாக்கு அக்கார்டிங் டு பிரபுபாதா பாத்தீங்கன்னா இந்த பகவத் வந்து பாத்தீங்கன்னா பிராக்டிக்கல்லா நம்ம விசாரம் பண்ண ஒரு அடிப்படையான புத்தகம் சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லா புத்தகத்தை வந்து படிக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, one must study Bhagavad Gita inside out and that help cover external activities. இதை படிக்கிறதுனால நம்மளுடைய செயல்கள் வந்து ஒழுங்குபடுத்தப்படுகிறது சொல்றாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த தத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? எப்படி பாத்தீங்கன்னா தனியா இல்ல, பக்தர்களோட சேர்ந்துதான் வந்து பக்த சங்கத்துலதான் நம்ம இதை தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு மூலியமா தான் நம்ம கத்துக்கணும். தவிர நம்மளா வந்து இந்த ப்ரொஃபஷனல் ஸ்பீக்கர்ஸ் இருப்பாங்க இல்லையா, காசுக்கோசம் சொல்றாங்க பாருங்க, அவங்க கிட்ட வந்து நம்ம படிக்க கூடாது. ஓகே, கத்துக்க கூடாது. ஓகே, இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய சொல்றாரு. அதாவது சங்கராச்சாரியர் இத வந்து இந்த பகவத்கீதை என்ன சொல்றாருன்னா, இது அமிர்தம் போன்ற ஒரு நதி. அமிர்த நதின்னு சொல்றீங்க வந்து தண்ணி தான் பார்த்திருக்கோம். ஆனா இந்த பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னா அமிர்தம் போன்றது. சோ இது வந்து ஒரு நதிக்கு ஒப்பிடுறார். ஓகேவா? சோ இது வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல ஒரு பகுதி தான் இந்த பகவத்கீதா இல்லையா? அர்ஜுனா வந்து பாத்தீங்கன்னா சண்டை போட மாட்டேன்னு சொல்றாரு. பட் அவருக்கு ஆத்ம ஞானத்தை வச்சு தன்னுடைய கடமையை வந்து செய்யணும் கிருஷ்ண உணர்வோடன்றதை வந்து தெளிவுபடுத்துறாரு கிருஷ்ணர். ஓகேவா? சோ கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு மாத்திரம் இது உபதேசிக்கல, நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா உபதேசிக்கிறாரு. அவர் இதுல இருந்து என்ன தெரியுது, அவருடைய கருணை. நம்ம ஒரு விஷயத்த ஒண்ணுத்துக்கு கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னா அந்த பெஸ்ட் திங் கொடுக்கணும்னா அவங்க மேல அன்பு இருந்தாதான் நம்ம கொடுப்போம்.
இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம் இல்லையா? ஆனா கடவுள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கருணையானவர். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பரம ரகசியமான ஞானத்தையும் பரம ஞானத்தையும் வந்து நமக்கு கொடுத்திருக்காரு. ஓகேங்களா? சோ இப்ப வந்து இந்த குருவுடைய வம்சாவழியை நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சாந்தானு இருக்கார். அவர் வந்து என்ன பண்ணாரு ஃபர்ஸ்ட் கங்காதேவிய வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டார். கங்காதேவி என்ன பண்ணாங்க, பிறந்த குழந்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு தண்ணீல போட்டாங்க. அவங்க கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே சொன்னாங்க, நான் என்ன பண்ணாலும் நீ வந்து கேட்கக்கூடாது. நீ கேட்டேன்னா நான் அன்னைக்கு போயிடுவேன் கிளம்பின்னு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அவரும் பொறுத்து பொறுத்து பார்க்குறாரு. எத்தனை குழந்தைய போடுறாங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பீஷ்ம பிறக்கும்போது கேட்குறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, கோவத்துல கிளம்பி போயிடுறாங்க. ஓகேவா? ஸோ இவருடைய மகன் வந்து சாந்தானுக்கு கங்காதேவிக்கும் பிறந்த 8வது குழந்தை தான் பீஷ்மா. இவர் வந்து பாத்தீங்கன்னா அஷ்ட வசுக்கள்ல ஒருத்தர். ஓகேங்களா? மீத்த அவருக்கு முன்னாடி பிறந்தவங்கலாம் டக்கு டக்குன்னு பிறந்த அடுத்த நிமிஷத்துல இறந்துடுறாங்க. அப்புறம் வந்து சாந்தானு வந்து காட்டு வழியா ஒரு முறை வேட்டைக்கு போயிட்டு இருக்கும்போது அங்க ஒரு பெண்ணை பாக்குறாங்க. ஓகேங்களா? மீன் பாக்குறாரு. அவங்கள வந்து திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க அப்பா வந்து சொல்றாரு, ஏற்கனவே உனக்கு வந்து குழந்தை இருக்கு. உனக்கு அடுத்தது அவன் தான் அரசன் ஆவான். அதனால வந்து நான் கொடுக்க மாட்டேன் என் பொண்ணன்னு அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப வந்து அவர் வந்து ரொம்ப கவலையா வந்துடுவார். அப்பாவுடைய முக சோர்வை பார்த்துட்டு பீஷ்ம என்ன பண்ணுவாரு, மந்திரி கிட்ட கேட்பார். ஏன் வந்து அப்பா இப்படி இருக்காருன்னு அப்படின்னு கேட்டா இது மாதிரி விஷயத்த சொல்வார். பீஷ்ம என்ன பண்ணுவாரு, சாந்தானு அப்பா கிட்ட போய் பேசுவார். அதாவது உங்க பொண்ணை எங்க அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க. நான் அரசனாக மாட்டேன்னு. சரிப்பா, நீ அரசனாக மாட்டேன்னு வாக்கு உறுதி குடுக்குற. ஆனா உனக்கு பிறந்த பசங்க வந்து தாத்தாவோட அரண்மனையில அரசாட்சியில நானும் அரசாளணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படியா? நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன். பிரம்மச்சாரியா இருக்கிறேன்னு சொல்லிட்டு 2 வார்த்தைய வாக்கு ப்ராமிஸ் பண்றார். ஓகேவா? வாக்குறுதி பண்ணிட்டு வராரு. அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா சத்தியவதியும் சாந்தானும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சத்தியவதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீனவ பெண்ணுன்னு சொன்னோம் இல்லையா? அவங்க ஒரு எப்பவுமே அவங்க அப்பா வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு அந்த நதிக்கரையில இருந்து இந்த நதிக்கரையில ஆஹ் மக்கள வந்து ஓட்டிட்டு இந்த பக்கம் கூட்டிட்டு வருவார். ஓகேவா? ஒரு நாள் அவரால முடியல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, சத்தியவதி வேண்டியதா ஆயிடுச்சு. அந்த நதிக்கரையில யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பராசரர் இருந்தார். ஓகேவா? பராசரர் வந்து ஒரு சிறந்த பக்தர், ஞானி இல்லையா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா, சத்தியவதி கிட்ட சொல்றாங்க. இந்த சமயம் வந்து ஒரு நல்ல முகூர்த்தம். ஓகேவா? இந்த சமயத்துல ஆ சேர்ந்து ஒரு குழந்தைய ஈர்ந்தெடுத்தா ரொம்ப ஒரு தெய்வீக குழந்தை பிறக்கும், உலகத்துக்கு நன்மை ஆகும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் அதுக்கு வந்து சத்தியவதி என்ன சொல்றாங்க, நான் எப்படி உங்களை எல்லாம் நம்புறது அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேவா? ஒரு கன்னி பெண் கேக்குறாங்க. இல்ல உம் உங்க அவங்க வந்து மீனவ பெண் இல்லையா? மச்சக்கன்னி. ஓகே. அவங்க உடம்பெல்லாம் வந்து என்ன மீன் வாசனை வரும் இல்லையா? அவர் சொல்வார், உன் மேல இருக்கக்கூடிய வாசனை இல்லாம போகும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பிறகு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அது மாதிரி நடக்குது. ஸோ அவங்க நம்புறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு 2 பேருக்கு பிறந்த குழந்தை தான் வந்து வியாசதேவர். ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, சாந்தானுவ கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. சாந்தானுக்கும் சத்தியவதிக்கும் பிறந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா விசித்திர வீரியன். இவருக்கு வந்து சாந்தானுக்கு வந்து ஆக்சுவலி குழந்தை பிறக்காது. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பயாலஜிக்கல் ஃபாதர் யாருன்னு பாத்தீங்கன்னா வியாசதேவர். ஓகேவா? வியாசதேவர் மூலமா வந்து பாத்தீங்கன்னா சாந்தானுக்கும் சத்தியவதிக்கும் பிறந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா 2 பேர். ஓகேவா? சித்ராகதன், விசித்திர வீரியா. ஓகே. மறுபடியும் சொல்றேன், சாந்தானுக்கும் சத்தியவதிக்கும் பிறந்த குழந்தை வந்து சித்ராகதன், விசித்திர வீரியன். சத்தியவதிக்கும் பராசருக்கும் பிறந்த குழந்தை வந்து வியாசதேவ். ஓகேவா? இந்த விசித்திர வீரியன் என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கோசம் 3 பேரை கூட்டிட்டு வருவாரு பீஷ்மா. ஓகேவா? அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து சாபம் கொடுத்துடுவாங்க. ஓகேவா? சோ இந்த அம்பாலிகா வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிறாரு விசித்திர வீரியன். ஓகே. சோ இந்த அம்பிகா விசித்திர வீரியனால குழந்தை ஈண்டெடுக்க முடியாது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா பயாலஜிக்கல் ஃபாதரா வந்து வியாசதேவர் மூலியமா அம்பிகாக்கும் வியாசதேவரான பயாலஜிக்கல் ஃபாதருக்கு பிறந்த குழந்தை வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரர்.
ஓகேவா. அந்த அம்மா வியாசதேவரை பார்த்துட்டு பயந்துடுவாங்க. ஓகேவா. அதனால அப்படி ஒரு குழந்தை பிறக்கும். அப்புறம் வந்து அம்பாலிகாக்கும் பயாலஜிக்கல் ஃபாதரான வியாசதேவருக்கும் பிறக்கிற குழந்தை வந்து பாத்தீங்கன்னா பாண்டு. ஓகேவா. அங்க தாசி ஒருத்தர் இருக்காங்க. தாசிக்கும் வியாசதேவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா அவங்கள வந்து ரிசீவ் பண்ணுவாங்க. ஓகேவா. ஸோ அவங்களுக்கு அந்த தாசிக்கும் வந்து வேலைக்காரி இல்லையா, அவங்களுக்கும் வியாசதேவருக்கும் பிறந்த குழந்தை வந்து விதுரர். ஓகே. யார் யாரு? திருதராஷ்டர், பாண்டு, விதுரர். ஓகேவா. விதுரர் வந்து தாசி புத்திரர். மீத்த 2 பேர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சத்திரிய குடும்பத்துல வராங்க. சோ இந்த திருதராஷ்டர் வந்து பாத்தீங்கன்னா பிறவிலே குருடு. அதனால அவர் யார கல்யாணம் பண்ணிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா காந்தாரிய கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. காந்தாரி வந்து பாத்தீங்கன்னா கிரேட் உமன். ஓகே. அவங்க வந்து தன் கணவனுக்கு வந்து கண்ணுக்கு தெரியல இல்லையா, தானும் வந்து கண்ணை கட்டிக்கணும், கண்ணு இல்லாம இருக்கணும்னு சொல்லிட்டு கண்ணை கட்டிப்பாங்க. அவங்களுடைய தம்பி தான் வந்து பாத்தீங்கன்னா சகுனி. ஓகேவா. ஸோ திருதராஷ்டருக்கும் காந்தாரிக்கும் வந்து பாத்தீங்கன்னா 101 குழந்தைகள் இருப்பாங்க. அதாவது 100 பசங்க இருப்பாங்க. ஓகேவா. துரியோதனன், துஷாசனன், துஷாலான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் குழந்தை இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பாண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 மனைவிகள், குந்தி அண்ட் மாதுரி. ஓகே. குந்திக்கு வந்து பாண்டுக்கு ஒரு சாபம். அதாவது அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா ஒரு நாள் வேட்டையாடுறதுக்கு போவார். பிறவிலே குருடனா இருந்ததுனால திருதராஷ்டிரன் மூத்தவரா இருந்தா கூட அரியணையில உட்காரக்கூடிய தகுதி இல்லை. அதனால பாண்டு தான் வந்து அரசாளுவார். ஓகேவா. ஸோ விதுரர் வந்து பாத்தீங்கன்னா சூத்திரன் மகன், அதனால வந்து உட்கார முடியாது. ஸோ பாண்டு வந்து ரிலாக்ஸேஷன் கோசம் காட்டுக்கு போறாரு. அப்ப போகும்போது ஒரு மானை வந்து வேட்டை ஆடுறாரு. ஓகேவா. அங்க பாத்தீங்கன்னா அந்த மான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண் மான் பெண் மான் வந்து இணைஞ்சு இருக்கும்போது அம்பு எய்துறாரு. அது யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரிஷி முனிகள். ஓகேவா. நாங்க இப்படி இருக்கும்போது நீ விட்ட இல்லையா, நீ எப்போ உன்னோட மனைவிகளோட சேர்றியோ அப்போ உனக்கு வந்து மரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. இது வந்து குந்திக்கு அவர் சொல்லியிருப்பார். ஓகேவா. ஒரு முறை வந்து இவங்க எல்லாருமே காட்டுக்கு போவாங்க, மனைவிகள் இவங்க எல்லாருமே. நான் வந்து குழந்தை இருந்து எடுக்க முடியாது, என்னுடைய நிலைமை இதுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து குந்தி தேவி சொல்லுவாங்க, அப்படியா, நீங்க கவலைப்படாதீங்க, எனக்கிட்ட வந்து ஒரு வரவி இருக்கு. ஹரே கிருஷ்ணா. அதாவது எனக்கு வந்து நான் துர்வாச முனிவருக்கு வந்து சேவை செஞ்சதுனால அவர் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தாரு. ஓகேங்களா. துர்வாச முனினாவே எல்லாருக்கும் பயம், யாருமே வந்து சேவையெல்லாம் செய்ய மாட்டாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா இவங்க செஞ்ச சேவையினால மெச்சி அவங்களுக்கு ஒரு வரம் கொடுக்குறாங்க. நீ யாரை நினைக்கிறியோ அவங்க மூலயமா உனக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு அந்த வரத்தை டெஸ்ட் பண்றதுக்கு தான் சூரிய பகவான விளையாட்டா நினைப்பாங்க. ஒரு சின்ன பொண்ணு இல்லையா, விளையாட்டை பரிசோதனை பண்ணலான்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அப்படி பிறந்த குழந்தை தான் கர்ணன். அதனால தான் அவங்க வந்து ஒரு பெண்ணுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி குழந்தை பண்ணா அது வந்து அவங்களுக்கு அவமானம், அப்பாவுக்கு அவமானம், ராஜ்யத்துக்கு கேவலம் சொல்லிட்டு தண்ணியில விட்டுறாங்க கர்ணனை. ஓகேவா. இந்த மாதிரி ஒரு வரம் இருக்கு என் கையிலன்றத அவங்க சொல்றாங்க. அப்படியான்னு சொல்லிட்டு உயர்ந்த ஆத்மாக்களை நினைச்சு அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைய வந்து ஈண்டெடுப்பாங்க. ஓகேவா. இந்திரனை நினைப்பாங்க. அதன் மூலியமா வந்து அர்ஜுனன் நினைப்பாங்க. தர்மத்துக்கோசம் ஒரு பையனை ஈண்டெடுக்கணுன்றதுக்கோசம் ஆஹ் தர்மபுத்திரனான யுதிஷ்டனை வந்து யம தர்மராஜா மூலமா வந்து வருவாங்க, கிடைக்கும் அவங்களுக்கு. அப்புறம் வந்து பீமா வந்து பிறப்பாங்க. சரி, உனக்கு வந்து குழந்தை பிறந்துச்சுல, அதே மாதிரி மாதுரிக்கும் வரட்டும் அப்படின்னு கேட்பாங்க. அஸ்வினி குமாரர்களை வந்து நினைச்சிட்டு பிறக்கிற குழந்தை தான் வந்து பாத்தீங்கன்னா நகுலன் சகாதேவன். வாயு புத்திரனுக்கு பிறந்தது தான் வந்து பீமா. ஓகேவா. யம தர்மராஜானால வந்து தர்மத்துக்கோசம் ஒரு குழந்தை, அதாவது யுதிஷ்டர். வலிமை கோசம் வந்து பாத்தீங்கன்னா வாயுபுத்திரன் பீமா பிறக்கிறாரு. இந்திரன் மூலமா அர்ஜுனன் பிறக்கிறார். ஓகேவா. அஸ்வினி குமாரர்கள் மூலமா நகுலன் சகாதேவன் பிறக்கிறாங்க. ஓகேவா. சோ இது ஒரு ஆச்சா. இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும் திரௌபதி இவங்க 5 பேருக்கு மனைவியா இருக்காங்கன்றது. அப்புறம் அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா சுபத்ரா கிருஷ்ணருடைய தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவங்களுக்கு பிறந்த குழந்தை வந்து யாருன்னு சுபத்ராவை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் வந்து அபிமன்யு. அபிமன்யு வந்து பாத்தீங்கன்னா உத்ராவை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. உத்ராக்கும் அபிமன்யுக்கும் பிறந்த குழந்தை வந்து பரிஷித். ஓகே. பரிஷித்தோட பையன் தான் வந்து ஜனமேஜயா. ஓகேங்களா. சோ ஹரே கிருஷ்ணா. இதுதான் வந்து குருவுடைய வம்சாவளி. ஓகேங்களா. இதுல ஏதாவது டவுட் இருக்கா? அடுத்த ஸ்லைடுக்கு போலாமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அடுத்து போலாமா?
சோ இந்த பகவத்கீதையில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும் மொத்தம் 18 அத்தியாயங்கள் இருக்கு. முதல் 6 அத்தியாயங்கள் வந்து பாத்தீங்கன்னா கர்ம யோகத்தை பத்தி சொல்றாங்க. 7ல இருந்து 12 வந்து பக்தி யோகத்தை பத்தி சொல்றாங்க. கடைசி 6 பாத்தீங்கன்னா ஞான யோகத்தை பத்தி சொல்றாங்க. ஓகேவா? சோ இந்த பக்தின்றது வந்து ரொம்ப ரகசியமானது. பக்தி தான் வந்து எல்லா வேதங்களுடைய சாராம்சம்ன்றத சொல்றாங்க. அது வந்து நம்ம 15.15வது ஸ்லோகம் சர்வஸ்ய சாகம் ரிதி சன்னிவிஷ்டோ அத்த ஸ்ருதி போகனம் சன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதுதான். அப்புறம் கர்ம ஞான யோகம் வந்து பாத்தீங்கன்னா பக்தி இல்லாம அது பிரயோஜனமே இல்லை. ஸோ பக்தி வந்து பேசிக் திங்ஸ். ஓகேவா? வாழ்க்கை கொடுக்குது. அதன் மூலமா வந்து பக்தி பண்றது மூலம் அவனுடைய கர்மாவலும் வந்து செவனே செய்ய முடியும். ஞானத்தையும் அவன் பெற முடியும்னு சொல்றாங்க. ஸோ ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஜாயின் ஆனீங்களா? ஸோ பக்தி தான் வந்து நடு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்றாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு அப்படின்றது. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ பிரபுபாதாவுடைய கமெண்டரியில யாரோட பேசிஸ்ல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 பேரோட பேசிஸ்ல இருக்கும். இது ஞாபகம். ஸ்ரீல பலதேவ் வித்யாபூஷன் அவர்தான் வந்து நம்முடைய ஓகேவா? பலதேவ் வித்யாபூஷன், அப்புறம் ஸ்ரீல விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாக்கூர், ஸ்ரீல ஸ்ரீதர சுவாமி, ஸ்ரீபாத ராமானுஜாச்சாரியர். இந்த 4 பேருடைய கமெண்டரி பேஸ்ல தான் வந்து பிரபுபாதா நமக்கு வந்து இந்த பகவத்கீதையை கொடுக்குறார். ஓகேங்களா? சோ எல்லாருமே ஆச்சரியர்கள். ஓகே. சோ இதுல மொத்தம் வந்து 700 ஸ்லோகங்கள் இருக்கு. இந்த 500 கிருஷ்ணர் சொல்றாரு. 84 ஸ்லோகங்கள் வந்து அர்ஜுனன் சொல்றாங்க. 41 ஸ்லோகங்கள் வந்து சஞ்சயன் சொல்றாரு. அதுக்கு அடுத்து திருதராஷ்டர் ஒரு ஸ்லோகத்தை சொல்றார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த அத்தியாயத்தை வந்து 2 பிரிவா பிரிச்சிருக்காங்க. மொத்தம் 46 ஸ்லோகங்கள். அதுல முதல் 27 ஸ்லோகங்கள் வந்து பாத்தீங்கன்னா அறிமுகத்தை பத்தி சொல்லுது. அதுக்கு அடுத்தது வந்து 28ல இருந்து 46 வரையும் பாத்தீங்கன்னா அர்ஜுனனுடைய சந்தேகங்கள். ஓகேவா? இன்னைக்கு அட்லீஸ்ட் நம்ம செக்ஷன் ஏ வந்து முதல் பண்ணலாம். அதுல இந்த 27 ஸ்லோகங்களை மறுபடியும் வந்து 3ஆ பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? இது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சண்டைக்கு வந்து தயாராறாங்க. அந்த படையில வந்து போர் படை எப்படி வந்து அமைச்சிருக்காங்கன்றத பார்ப்போம். முதல் 13 ஸ்லோகத்தை வந்து பார்த்தீங்கன்னா சண்டையன் வந்து திருதராஷ்டருக்கு வந்து சொல்றாங்க யாரோடைய மனோபாவம் எப்படி இருக்கு, யாருடைய வலிமை படை பலம் பத்தி சொல்றாரு. ஓகேவா? சோ அடுத்தது வந்து அவங்க யார் யாரு என்னென்ன நாதங்கள் வந்து ஒழிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் கௌரவ பத்தி சொல்றாங்க. 14 இருந்து 19 வரையும் பாத்தீங்கன்னா பாண்டவருடைய பத்தி சொல்றாரு. அந்த கிருஷ்ணர் வந்து பாஞ்சன்யம் சங்க பத்தி தெய்வீ சங்கங்கள் வந்து சங்கங்கள்ல ஊதுறாங்கன்றத சொல்றாங்க. அதை ஊதுறதுனால வந்த விளைவுகள் அவங்களுடைய மனமாற்றங்கள் எப்படி எல்லாம் இருந்துச்சு அதையும் சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது 20ல இருந்து 77 வரையும் பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து நீங்க ரத்தத்தை எடுத்துட்டு போய் 2 பேரு நடுவுல நிக்க வைங்க, நான் 2 படையும் வந்து நான் பார்க்கணும், நான் எனக்கு வந்து ஆர்வமா இருக்கு எந்தெந்த வந்து வந்திருக்காங்கன்றத நான் கவனிக்கணும்னு சொல்லிட்டு சொல்றார் அர்ஜுனன். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ இந்த முதல் ஸ்லோகம் இருக்கு இல்லையா மாதாஜி? ஓகே. சோ இந்த முதல் ஸ்லோகம் வந்து புக் இருக்கா பிரபு உங்ககிட்ட? புக்கு ஓபன் பண்றேன் மாதாஜி, ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. ஓபன் பண்றேன், ஒரு நிமிஷம். हरे कृष्णा. धर्म क्षेत्रे कुरुक्षेत्रे समवेदा युधुत्सवः मामका पांडवच्चैव किमकुर्वत संजय. हरे कृष्णा माताजी. கேள்வி கேட்கிறார். ஓகேவா? அங்க என்ன நடக்குது? குருஷேத்திரம் வந்து பாத்தீங்கன்னா அதனோட தன்மை வந்து பாத்தீங்கன்னா தர்ம பூமி. அது அங்க எல்லா விதமான மத கொள்கைகள் எல்லாம் பின்பற்றுவாங்க. அதனால அங்க வந்து சத்தியம்தான் ஜெயிக்கும்.
தர்மக்ஷேத்திரம் அது வார்த்தையிலே தெரியுது. இது இந்த இங்க பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரன் கெட்டவனா இருந்தாலும் அவர் பேசினது ஒரே ஒரு ஸ்லோகம் தான். அவர் தான் முதல்ல ஸ்லோகம் பேசுறாரு. அவர் ஆரம்பிக்கும் போதே பாருங்க, தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே. ஸோ தர்மங்கள் நிறைந்த கஷேத்திர இடத்துல வந்து எங்க இருந்து என் பையன் வந்து வின் ஆக போறான்றது அவருக்கே தெரியும். ஏன்னா அதர்மம் கொண்டவர்கள் தான் என் புத்திரர்கள். அந்த இடம் வந்து தர்ம பூமி. அங்க வந்து தர்மத்துக்கு தான் விலை இருக்கும். அவருக்கே டவுட், எங்க எங்க பசங்க வின் ஆக போறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ அதனால கேள்வி கேட்கிறாரு. என்னுடைய மகன்களும் பாண்டுவின் புத்திரர்களும் என்ன செய்தனர் இல்லையா? இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலி பெரியப்பா இல்ல, 2 பேரையும் வந்து பசங்களை தான் பார்த்திருக்கணும். பாண்டு இல்லாத பிறகு பாண்டு புத்திரர்களும் தன்னுடைய பசங்களா பார்த்திருக்கணும். பட் பேராசை இல்லையா, கண்மூடித்தனமான பாசத்தால் அவர் என்ன பண்றாரு, அதர்மமான செயல்களை பண்றாரு இந்த இடத்துல. தர்மத்தை வந்து சொல்லி கொடுக்கறது இல்ல பசங்களுக்கு இல்லையா? சோ அதனால இங்க என்ன சொல்றாரு, இந்த இடத்துல வந்து கிருஷ்ணர் இருக்கார் இல்லையா? கிருஷ்ணர் இருக்கிறதுனால உன் அங்கதான் வெற்றி இருக்குன்றது நமக்கு தெரியும். அப்புறம் வேதங்களுக்கு வேதங்களால வழிபடக்கூடிய இடம் வந்து தர்ம பூமி. அப்புறம் வந்து பாண்டவர்கள் எல்லார் பக்கம் வந்து நியாயம் தர்மம் இருக்கு இல்லையா? அதனால ஒரு சந்தேகமும் இல்ல, பாண்டவர்கள் தான் ஜெயிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, பீஷ்மர் துரோணர் எல்லாம் பாத்தீங்கன்னா உயர்ந்த ஆத்மாக்கள். ஓகேவா? அவங்களுக்கு வந்து இந்த சண்டையில விருப்பம் இல்லை, இருந்தாலும் அவங்க வந்து கடமைப்பட்டிருக்காங்க. ஓகேவா? எதனால அவங்க வந்து இவங்க கிட்ட சில நன்மைகள், பீஷ்ம பிதாமகா துரோணாச்சாரியர் எல்லாம். ஓகேவா? அதனால இவங்களுக்கு பவுண்ட் ஆயிருக்காங்க. ஓகேவா? சோ இதுல இருந்து என்ன தெரியுது, திருதராஷ்டருக்கு பயம் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? சோ திருதராஷ்டர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அறியாமை இருக்கு. அறியாமை இருக்கிறதுனால என்னுடைய பசங்க பாண்டு பசங்கன்ற வித்தியாசத்தை பாக்குறாரு இல்லையா? அவரு அப்படி பார்க்காம நல்லவரா இருந்திருந்தாலும் வச்சுக்கோங்களேன், 2 பேரையும் செவ்வனே வளர்த்திருக்கணும் இல்லையா? ஒரே குடும்பம் தான் இல்லையா? இருந்தாலும் பிரிச்சு பேசுறாரு. ஓகே, சோ இது எதுக்குப்பா இந்த சண்டைன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிக்சர்ல நீங்க பார்க்கலாம். ஒரு விவசாயி இருக்கிறாரு. அந்த விவசாயி என்ன பண்ணுவாரு, நிலத்தை நல்லா பண்படுத்திட்டு அதுக்கு தேவையான சமயத்துல விதைகளை நட்டு அத பாதுகாத்து நீர் ஊற்றி வளர்த்துட்டு வருவார் இல்லையா? சமயத்துல வந்து களை செய்வாங்க. அதாவது என்னென்ன தேவையில்லாத பூச்செடிகள் அதெல்லாம் வளர்ந்துருக்கும், அதை எல்லாத்தையும் எடுப்பாங்க. அது மாதிரி இந்த தர்மக்ஷேத்திரத்தை வந்து பாத்தீங்கன்னா தர்மம் செய்த பாண்டவர்களும் இருக்காங்க, அதர்மம் செய்த கௌரவர்களும் இருக்காங்க. சோ இங்க கலைகளை வந்து பறித்தெடுக்கிறார் கிருஷ்ணர். அதனாலதான் இந்த சண்டை. ஓகேவா? தப்பு செய்யறவங்களை வந்து அழிக்கிறார். அதாவது எதா எதாஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரதான்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? எப்பெல்லாம் வந்து அதர்மம் தலை தோங்குதோ அப்ப வந்து தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கோசம் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு யுகம் யுகம் தோறுவன் வருவேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அதனாலதான் இங்க வந்திருக்காரு. இதனோட உண்மையான நோக்கம் என்னன்னா, கெட்டவங்களை அழிக்குதோ தர்மத்தை வந்து நல்லவங்களை பக்தர்களை பாதுகாக்கிறதுக்கு வந்திருக்காரு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. சோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா, சஞ்சயன் கிட்ட வந்து கேள்வி கேட்கிறார். ஓகே, நம்ம எப்படி இந்த பகவத்கீதையை நம்ம புரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்ன செயல்களை செய்யணும், எந்த செயல்களை வந்து செய்யக்கூடாது வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்புறம் கண்மூடித்தனமான பாசம் எப்படி திருதராஷ்டர் வச்சு அவரும் அழிஞ்சாரு, அவருடைய வம்சத்தும் அழிஞ்சு போச்சு. அது மாதிரி கண்மூடித்தனமான பாசமும் நப்பாசை இல்லையா, அது நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. தர்மம் அதர்மம் பண்ணா கூட என் பசங்க எப்படியாவது ஜெயிச்சிருவாங்களான்னு அப்படின்னு ஒரு நப்பாசை இருந்துச்சு இல்லையா, அது நம்ம கிட்ட இருக்கக்கூடாதுன்றதை நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? சோ எப்பவுமே தர்மம் தான் இறுதியில் வெல்லும். கிருஷ்ணர் வந்து எந்த பக்கம் இருக்காரோ, எத்திர யோகேஸ்வர தத்ரோன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா? எங்க வந்து கிருஷ்ணரும் அர்ஜுனனும் இருக்காங்க, அங்கதான் வந்து எல்லா விதமான வலிமையும் செல்வமும் வரும்ன்றதை நம்ம பார்த்தோம் இல்லையா? அதனால தர்மத்து பக்கத்துல நம்ம இருக்கணும், கிருஷ்ணரோட இருக்கணும், நம்ம வாழ்க்கையில கிருஷ்ணரை எடுத்துட்டு போகணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. பிரபு 2வது ஸ்லோகம் படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. हरे कृष्णा. दृष्ट्वा तु माताजी புக் பிரபு உங்க கையில
இருக்கு மாதாஜி, நான் வச்சிருக்கேன், இது ஆன்லைன்ல வச்சிருக்கேன். திருஷ்டுவா ஓகே. து பாண்டவானீகம் வியூடம் துர்யோதனஸ் ததா ஆச்சாரியமு சங்ய ராஜாவம்ச பிரவிதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ பிரபு. ஸோ இங்க என்ன சொல்றாங்க? ஹரே கிருஷ்ணா. ஸோ சஞ்சயன் பேசுறார். திருஷ்டுவா து பாண்டவானிக்கம் யூதாம் துரியோதனாஸ்ததா ஆச்சரியம் உபாசங்கமய ராஜவச்சனம் அப்ரவித். அதாவது இங்க கூடியிருக்கும் படைகளை வந்து பாக்குறாங்க. ஓகேவா? ஸோ பாண்டுனுடைய படைகள் வந்து பாக்குறாங்க. துரியோதன் போயிட்டு அவருடைய டீச்சர் கிட்ட போய் சொல்றார். ஓகேவா? பாருங்க, நீங்க வளர்த்த பசங்க எப்படி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க, சொல்றாங்க. ஓகேவா? சஞ்சயன் வந்து நமக்கு தெரியும் வியாசதேவருடைய சிஷ்யன். அதனால அவருக்கு ஒரு சக்தி என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, என்ன தூரத்துல நடக்குதோ அதெல்லாம் வந்து இருந்த இடத்துல வந்து பாக்குறதுக்கு முடியும். ஓகேவா? ஸோ துருதராஷ்டர் கண்ணு வேணும்னு கடவுள் கேட்குறாரு. இல்லை எனக்கு வேண்டாம், ஏன்னா நான் எந்தெந்த கேரக்டர் யாரையும் பார்த்ததில்லை, என் பையனும் பார்த்ததில்லை, யாரையும் பார்த்ததில்லை. கேரக்டரை வந்து நான் ரியலைஸ் பண்றதுக்கே டைம் எடுக்கும், அதனால சஞ்சயனே சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? இங்க வந்து பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரர் வந்து பிறவியில இருந்தே குருடனா இருக்காரு. பிறவில இருந்து உடல் மாத்திரம் குருடா இல்ல, கண்ணு உடல் கண்ணு மாத்திரம் குருடா இல்ல, ஆன்மீகத்துல வந்து அவர் குருடரா இருக்காங்கன்னு சொல்லிட்டு பர்பட்ல பிரபுபாதர் சொல்றார். ஏன்னா குருட்டத்தனமான பாசத்தை வச்சிருக்கார். ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? நம்மளும் வந்து அந்த குருட்டாத்தனமான பாசம் பட்டுதல் நம்ம பசங்க மேல வைக்கக்கூடாது. எந்த எந்த இடத்துல கண்டிக்கணும் அந்த இடத்துல கண்டிக்கணும், எந்த இடத்துல அரவணைக்கணும் அந்த இடத்துல அரவணைக்கணும். ஓகேவா? ஸோ அர்ஜுனன் சஞ்சயன் கிட்ட கேட்குறாரு திருதராஷ்டிராங்க, என்ன நிலவரம் எது சொல்லுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எத்தனையோ முறை சமாதானத்துக்கு வந்தா கூட இவங்க வந்து அதை ஒத்துக்கவே இல்லை. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பக்கம் வந்து கமாண்டர் இன் சீஃப் யாருன்னு பார்த்தீங்கன்னா துரோணாச்சாரியார். ஓகேவா? ஸோ துரியோதனன் தான் வந்து அரசன் ஆக போறான்றது தெரியும் இந்த. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிப்ளமேட்டிக்காக பேசுவார் துரியோதனன். ஓகேவா? ஸோ துரோணாச்சாரியர் கிட்ட போய் சொல்றார், பாருங்க நீங்க வளர்த்து வச்ச பசங்கள்லாம் வந்து எப்படி வந்து அணிவகுத்து உங்க மேல போரிடுறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அவருக்கு வந்து பயம். ஏன் வந்து துரோணாச்சாரியா கிட்ட போறாருன்னா, இவங்க பார்த்தா பயம் அவருக்கு. எவ்வளவு அழகா வந்து அமைச்சு வச்சிருக்காங்க அவங்களுடைய படை பலத்தை. ஓகேவா? கொஞ்சமா இருந்தா கூட அழகா வந்து அமைச்சிருக்காங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்து 3வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பஷ்யைதாம் பாண்டுபுத்திராணாம் ஆச்சாரியமகிதீம் சமூம் வியூடாம் திருப்தரேண தவ சிஷ்யேன தீமதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட் எதுல பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து தந்திரமா பேசுறதுல. ஒரு பொலிட்டிஷியன் எப்படி இருப்பான், அவன் வந்து ரொம்ப நாஜுக்கா பேசுவான் இல்லையா, அது மாதிரி துரியோதனன். ஓகேவா? அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பஷ்யாதாம் பாண்டு புத்திரானாம் ஆச்சரிய மகாத்திம் சமம் யூதாம் துருபத புத்திரேன தவ சிஷ்யேன தீமதா. அதாவது எவ்வளவு அளவுக்கு எக்ஸ்பர்ட்டா உங்களுடைய சிஷ்யங்க வந்து அரேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க யார் இருக்காங்கன்னா திருப்பதாவுடைய பையன் தான் வந்து இருக்கான். திருஷ்டத்யும்னன் தான் வந்து படைத்தலைவரா இருக்கான். ஓகே. சோ திருஷ்டத்யும்னனுக்கு தான் நீங்க திருஷ்டத்யும்னனுக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா எல்லா விதமான போர்க்கலைகள் எல்லாம் சொல்லி கொடுத்தீங்க. ஓகேவா? ஆனா உங்களை எதிர்த்து அவன் வந்து சண்டைக்கு வந்திருக்கான். அவருக்கு தெரியும் இவனால் தான் தனக்கு உயிர் போகுன்றது தெரியும். இருந்தாலும் எல்லா வித்தைகளை வந்து சொல்லி கொடுக்குறார். ஓகேங்களா?
துரோணாச்சாரியர் வந்து ஒரு ஆச்சாரியம், அது மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஓகே. ஸோ நம்ம ஆச்சாரியார் இருக்காரு இல்லையா? ஓகே. ஸோ இதுதான் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரே ஓகேவா? ஒரு முறை இந்த துரோணாச்சாரியா வந்து வறுமையினால வந்து துருபதா கிட்ட போயிட்டு நான் உன்னோட நம்ம எல்லாம் ஒரே ஃப்ரெண்ட்ஸா இருந்தே லட்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு அப்படின்னு கேட்க துருபதா கேட்கறது மாதாஜி ஒன்றும் கேட்கல மாதாஜி. கிருஷ்ணா. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா துருபதாக்கு வந்து கோவம் வருது. நான் அரசன், நீ ஒரு ஏழை பிராமணன், நீ வந்து என்னோட நண்பன் சொல்றியான் அப்படின்னு சொல்லிட்டு அவமானப்படுத்துறார். சோ இவர் வந்து வருத்தத்தோட வந்துடுறார். ஓகேவா? சோ அவர் வந்து எனக்கு வந்து ஒரு பசுவையாவது கொடு, என் குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா பால் கொடுக்கறதுக்கு கூட வீட்டுல எதுவும் இல்ல, மாவை கலந்து அவனுக்கு பால் கொடுத்துட்டு இருக்கோம், அதை வச்சு நான் வாழ்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராமணன் வந்து கேக்குறார். ஓகேவா? அவர் வந்து குடுக்க மாட்டார். ஓகேவா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா இவர் என்ன பண்ணுவாரு, வில் விதை எல்லாம் நல்லா கத்து கொடுப்பாரு பாண்டவ புத்திரர்களுக்கு. சோ ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரபு ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி சரி. இப்ப வந்து என்ன பண்ணுவாரு, பாண்டவர்கள் எல்லாம் நல்லா மிலிட்ரி ஆர்ட்ஸ் எல்லாம் கத்துப்பாங்க. ஸோ குருவுக்கு வந்து ஏதாவது தட்சிணை கொடுக்கணும் இல்லையா, என்ன கொடுக்குறதுன்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து நீ போயிட்டு துருபதாவை வந்து கைது பண்ணிட்டு வான்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஏன்னா அவர் அப்ப இன்சல்ட் பண்ணாரு இல்லையா, அதுக்கோசம் இவர் என்ன பண்ணுவாரு, துருபதாவை வந்து கைது பண்ணிட்டு வான்னு அனுப்புவாரு. அர்ஜுனன் வந்து சிறந்த வில்லாளி இல்லையா, துருபதாவை வந்து கைது பண்ணிட்டு வருவார். ஓகேவா? அதுக்கு அடுத்தது அவருக்கு வந்து ரொம்ப அவமானமா இருக்கும். அதுக்கு அடுத்தது ரிலீஸ் பண்ணி விட்டுடுவாரு. அவர் போய் என்ன பண்ணுவாருன்னா, யக்னம் வளர்த்து கடவுளுடைய அனுகிரகத்தால குழந்தை கிடைக்கும், பிறக்கும் அவருக்கு. அதுதான் வந்து திருஷ்டத்யும்னா திரௌபதி, ஒரு பெண்ணு ஒரு ஆண் குழந்தை. திருஷ்டத்யும்னா பாத்தீங்கன்னா இந்த துரோணாச்சாரியார்கிட்டயே அனுப்புவாங்க. இதுக்கு எல்லா வில் வித்தைகள், இந்த மிலிட்ரி ஆர்ட்ஸ் எல்லாத்தையும் கத்துக்கிறதுக்கு அனுப்புவாங்க. வாய்ஸ் பிரேக் ஆகுது மாதாஜி. பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதா பிரபு? ஸ்க்ரீன் தெரியுது மாதாஜி, வாய்ஸ் தான் வரல. இப்போ கேக்குது. ஓகே. ஸ்க்ரீன்னா மீன்ஸ் உங்க போட்டோ தெரியுது, அந்த இது தெரியல, மொத்த ஸ்க்ரீன் வரல. உங்க உங்க டிபி தான் தெரியுது, அந்த இது வரல, லெசன்ஸ் வரல. ஓகே. இங்க ரொம்ப நெட் ப்ராப்ளம் இருக்கு பிரபு. நான் வேற இடத்துக்கு வந்திருக்கேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. சரி. இங்க என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா வில்வித்தை எல்லாத்தையும் இவர் வந்து துருபதன் இவர்கிட்ட தான் கத்துக்கிறாரு. ஆனா துரோணாச்சாரியாருக்கு தெரியும் தன்னுடைய மரணம் வந்து இவன் கையில இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேவா? இருந்தாலும் அவர் வந்து அதெல்லாம் பார்க்க மாட்டாரு. குரு எப்படி இருப்பாரோ அவ்வளவு அளவுக்கு எல்லா விதைகளும் இவருக்கு வந்து துரோணாச்சாரியார் கத்து கொடுப்பார். ஓகேவா? சோ தன்னுடைய சிஷ்யனை வந்து பெரிய எக்ஸ்பர்ட்டா பண்ணணும்னு சொல்லிட்டு. ஓகே. எப்படி பாண்டவர்களை வந்து இவரு தயார் பண்ணாரோ அதே மாதிரி வந்து இவரு எல்லா கலைகளும் வந்து சொல்லி கொடுக்குறார். ஓகேவா? சோ திருஷ்டத்யும்னுடைய தலைமையில வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியார் கிட்ட துரியோதனன் சொல்லுவார். இது எப்படின்னா உள்ளுக்குள்ள ஒரு பயம் அதெல்லாம் அவருக்கு சொல்றாரு. ஓகே. இப்ப நம்ம என்ன கீ துரியோதனன் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட் பொலிட்டீஷியன். ஓகேவா? ரொம்ப டிப்ளமேட்டிக்கா இருப்பாரு. அவனுக்கு பயம் இருக்கு. ஓகேவா?
திருஷ்டதும்னும் இருக்கிறான், எல்லாரும் இருக்காங்க. திருதராஷ்டிரருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு தெரியும் பாடவாசனா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அதனால இதெல்லாம் வந்து ஓகேவா. பார்க்கலாம் ஓகேவா. ஒரு அக்ஷகோணில ஒரு 9,350 ஓகே. யாரு காலாட்படை ஓகேவா. காலாட்படைகள் வந்து 1,09,305 கேட்கல மாதாஜி. ஓகே. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குதிரைப்படை எத்தனை பாத்தீங்கன்னா 65,610 இருக்கும் ஓகேங்களா. யானைப்படை வந்து பாத்தீங்கன்னா 21,807 குதிரையும் இருக்கும், தேர்ப்படைகளும் இருக்கும் ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் வந்து ஒரு அக்ஷகோணி. இது மாதிரி மாணவர்கள் கிட்ட என்ன இருந்துச்சுன்னா 7 அக்ஷகோணிகள் இருந்துச்சு. கௌரவர்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 11 இருந்துச்சு. ஓகே. சோ இங்க பாடவர்களுடைய தலைமை யாரு, கமாண்டர் இன் சீஃப் யாருன்னு பாத்தீங்கன்னா திருஷ்டத்யும்னா. கௌரவர் பக்கம் யார் யார் இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா பீஷ்மா, துரோணா, கர்ணா, சல்யா, துரியோதனன் ஓகேவா. மகாரதிஸ் எத்தனை பேர் இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா பாண்டவர்கள் பக்கம் வந்து அர்ஜுனன் ஓகே. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பீஷ்மா, துரோணா, கர்ணா, அஸ்வத்தாமா இவங்க எல்லாம் வந்து மகாரதிஸ் ஓகேவா. சோ அதிரதீஸ்ன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யுதிஷ்டா, பீமா, திருஷ்டத்யும்னா, கடோ, கச்சா, சாத்தியகி, யுயுத்சா இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாண்டவர் பக்கம் இருக்காங்க. அப்போ இந்த பக்கம் கௌரவர் பக்கம் யார் யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா ஷல்யா, புரீஸ்வரா, பகதத்தா, ஜெயத்ருதா, கிருதவர்மா எல்லாம் இந்த பக்கம் இருக்காங்க ஓகேவா. சோ இது வேணாம், நம்ம இதுக்கு போலாம் ஓகே. அடுத்த ஸ்லோகத்துக்கு போலாம். 4ல இருந்து 6 ஸ்லோகங்கள். 4வது ஸ்லோகம் படிக்கிறீங்களா பிரபு? படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. अत्र शूरमहेश्वास भीमार्जुन समयुति युतानो विराटाश्च द्रुपदश्च महारथ. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா படையளவுல வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவலா இருக்காங்க வலிமையில. அதாவது பீமனுக்கு எதிரா சண்டை பீமா, அர்ஜுனா, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்கம் யார் யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா யூதானா, விராட்டா, துருபதாலாம் இருக்காங்க இல்லையா. ஸோ ஈக்குவலா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஓகேவா. இங்க எதுக்கோசம் சண்டை போடுறாங்க பாத்தீங்கன்னா தர்மத்துக்கோசம் சண்டை போடுறாங்க ஓகேவா. தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கோசம் சண்டை போடுறாங்கன்றத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும் ஓகேவா. சோ இங்க திருஷ்டத்யும்னா வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு தடை இல்லை. துரோணாச்சாரியார் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய கிரேட் வாரியர் இல்லையா. அவர்கிட்ட ரொம்ப வலிமை இருக்கு. அவருக்கு முன்னாடி இவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை ஓகேவா. இருந்தாலும் துரியோதனனுக்கு வந்து ஒரு பயம், நமக்கு வந்து தடையாயிடுமோ, நம்ம வெற்றிக்கு இவங்க எல்லாம் தடையா இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பீமன் அர்ஜுனனுடைய பலம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அளவுக்கு இருக்கும். பீமாவுக்கும் சரி அர்ஜுனனுக்கும் சரி. இவரெல்லாம் பார்த்துட்டு துரியோதனன் பயப்படுறாரு. 5வது ஸ்லோகம் படிங்க பிரபு. हरे कृष्ण माताजी. दृष्टकेतुष सेकितना काशीराजश्च वीर्यवान् पुरुजित् कुन्तिभोजश्च शैब्यश्च
நரபுங்கவஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இந்த சிறந்த ஹீரோக்கள் அவங்களுடைய பெயர்கள் தான் இங்க சொல்றாங்க. யார் யாரு? திருஷ்டகேது, சேக்கித்தனா, ஆஹ் காசிராஜா, புருஜித், குந்தி போஜா, சைபா இவங்க எல்லாம் வந்து இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே ஆறாவது ஸ்லோகத்திலயும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யுதாமன்யு, அப்புறம் வந்து உத்தமௌஜு, அவன் யாருன்னு பாத்தீங்கன்னா சுபத்ராவுடைய மகன் தான் வந்து உத்தமௌஜு. சாரி, சுபத்ராவுடைய மகன்களும் இங்க இருக்காங்க, திரௌபதியோட மகன்களும் இங்க இருக்காங்க. சோ இங்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா மகாரதீஸ். ஓகேங்களா? சோ பெரிய சண்டையை போடுறவங்க. ஹரே கிருஷ்ண பிரபு. 6 படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. युतामन्युश्च विक्रान्त उत्तमौजाश्च वीर्यवान् सौभद्रो द्रौपदेयाश्च सर्व एव महारथः. हरे कृष्ण माताजी. ஸோ இங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மகாரதீஸ். ஓகேவா? ஸோ இவங்க எல்லாம் அசம்பிள் ஆயிருக்காங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது 7வது ஸ்லோகம் படிங்க பிரபு. हरे कृष्ण माताजी. अस्माकं तु विशिष्टाये तान्निबोधत्त विजोत्तम नायका मम सैन्यस्य सञ्जार्थ तान् प्रविमिते. हरे कृष्ण माताजी. இப்போ வந்து துரியோதனன் வந்து தன்னுடைய படையை வந்து விலாவரியா சொல்றார். ஓகேவா? நம்ம படையில வந்து பாத்தீங்கன்னா நீங்க தான் வந்து படைத்தலைவரா இருக்கீங்க இல்லையா? நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்கன்னா இங்க யார சொல்றாரு? துரோணாச்சாரியா இல்லையா? ஆஹ் துரோணாச்சாரியார் அவர் வந்து ரொம்ப டிப்ளமேட்டிக் இல்லையா? அரசனாகிறவன் எவ்வளவு அளவுக்கு இந்த பொலிட்டிஷியன்லாம் டிப்ளமேட்டிக்கா இருப்பாங்க இல்லையா? அது மாதிரி இருக்கிறவர் தான் வந்து துரோணாச்சாரியார். ஓகேவா? ஆஹ் உங்களோட படைத்தலைமையில தான் இது வந்து சண்டை நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. பட் இவங்களோட படைத்தலைமை பாத்தீங்கன்னா எதுக்கோசம் சண்டை போடுறாங்கன்னா பொருள் ஆசைக்கோசம். அதே போன ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். யார் யார் இருந்தாங்க? ஆஹ் காசிராஜா, புருஜித், குந்தி போஜா, சைபாலாம் அவங்க எல்லாம் எதுக்கோசம்? தெய்வீகத்துக்கோசம் அந்த பாண்டவர் பக்கம் இருக்கவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆன்மீக நல்லத்துக்கோசம் வந்து செய்யறாங்க சண்டைய. ஓகேவா? கரெக்டா நன்மைக்கோசம் ஒரு நல்லது நடக்கணுன்றதுக்கோசம் சண்டை போடுறாங்க. ஆனா இவங்க வந்து பேராசைனால இல்லையா? மாற்றான் சொத்து அவங்களுக்கும் இந்த தாத்தா சொத்து பாத்தீங்கன்னா 2 பேருக்கும் உரிமை இருக்கு இல்லையா? அதையும் புடிந்துக்கணுன்றதுக்கோசம் பௌதிக ஆசைக்கோசம் இங்க சண்டை போடுறாங்க. ஓகேவா? ஓகே. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 9ல வந்து பாத்தீங்கன்னா பீஷ்மா, கர்ணா, கிருபா, அஸ்வத்தாமா, விகர்ணா, சோமதத்தனுடைய மகன் பெயர் வந்து பாத்தீங்கன்னா புரிஸ்ரவா அவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய சண்டை போட்டு வெற்றி என்னைக்குமே வெற்றியை வந்து தழுவினவர்கள். அவங்க எல்லாம் இந்த பக்கம் இருக்கனால அவனுக்கு வந்து பெருமை நிறைய ஆகுது. ஓகேவா? இது இல்லாம நிறைய பேர் இருக்காங்க அந்த இடத்துல. ஓகே, அவனுக்கோசம் என் உயிரை கொடுக்கறதுக்கு கூட தயாரா இருக்காங்க. ஓகேவா? அதுதான் வந்து துரியோதனுடைய பெருமை. எனக்கோசம் என் உயிரை விடுறதுக்கு கூட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ அவங்களுக்கு தெரியும் துரியோதனன் கெட்டவனா இருந்தாலும், ஏன்னா அவங்க ஃப்ரெண்டு இல்லையா? அதனால தன்னுடைய வாழ்க்கையே பணயமா வச்சு உயிரை விடுறதுக்கு கூட இந்த சண்டையில இந்த கிருத்தவர்மா, சல்யா அவங்க எல்லாம் வராங்க. 8, 9 படிச்சிருங்க பிரபு. हरे कृष्ण माताजी. भवान् भीष्मश्च कर्णश्च कृपश्च समितिञ्जय अश्वत्थामा विकर्षश्च सौमर्दिस्तैव च अन्ये च बहवः शूरा मदर्थे त्यक्तजीविता नानश्च प्रहरणा सर्वे युद्ध विशारदा. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. சோ 10வது ஸ்லோகத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா துரியோதனன் வந்து தன்னுடைய படை வலிமத்தை வந்து சொல்றாங்க. அதாவது என்னுடைய படை வந்து எப்படின்னா அபார்யப்தம், அளக்க முடியாதது அப்படின்னு சொல்றாரு. நம்மளுடைய வலிமை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா நம்மளுடைய படை வந்து யாரால காக்கப்படுது?
நம்மளுடைய தாத்தா இருக்காருல்ல, பீஷ்ம பிதாமகலாம் வந்து காக்கா படுக்குது. அவர் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட். ஏன்னா நெறைய சண்டையில போயிட்டு இவர் தான் வந்து வெற்றி அடைஞ்சு வந்திருக்காரு. ஸோ அவருடைய பலம் வந்து அளவிட முடியாதது அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. ஓகேவா? ஆ துரியோதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா, பீமன பார்த்த பொறாமை. ஓகேவா? ஸோ அவன எப்படியா அவனுக்கு ஒரு பயம். என்ன வந்து இவங்க தான் வந்து அ கொல்லி கொன்னுடுவாங்கன்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியும். ஓகே. அதனால அவங்கள பார்த்தா பயம். ஆனா இவர பார்த்து வந்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. ஏன்னா இவரு எத்தனையோ ஒரு வயசுல இவரு எக்ஸ்பீரியன்ஸ்ல எத்தனையோ சண்டைய பார்த்திருக்காரு. ஆனா எல்லா சண்டையிலும் இவர் தான் வந்து வெற்றி அடைஞ்சாருன்றது. ஓகேங்களா? 10வது ஸ்லோகம் படிங்க பிரபு. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. अपर्याप्त तदा स्वागं बलं भीष्माभिरक्षितं पर्याप्त मेधाश्याम बलं भीमाभिरक्षितं। हरे कृष्ण माता जी। இவர் வந்து துரியோதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பீமாவை பார்த்த பயம். ஓகே. ஆனா என்ன ஒரு பாதுகாப்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா பீஷ்மரை பார்த்து பாதுகாப்பு. பீஷ்மர் முன்னாடி பீமான் ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபு. நம்ம இங்க நிறுத்திக்கலாமா? 10வது ஸ்லோகத்தோட நிறுத்திக்கலாம். நாளையில 11 ओके இருந்து माता जी। ஆரம்பிக்கலாம் பிரபு. ओके माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय जय। आचार्य हरिदास ठाकुर की जय। जय जगत गुरु श्रील प्रभुपाद की जय। जय श्रीमद् भगवत गीता की जय। जय हरे कृष्ण महामंत्रा की जय। जय। All glories to assembled devotees. Hare Krishna. हरे All कृष्ण। glories to Guru and Gauranga. Nitai Gaurav Premanande. Hari हरि Hari बोल। Bol. பிரபு தயவுசெய்து எல்லாருக்கும் ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க பிரபு. ஸோ போடு எல்லாரும் முயற்சி பண்ணிடுங்க. சரிங்களா? போடு ஹரே போடு கிருஷ்ணா. மாதா। हरे कृष्ण माता जी। தேங்க்யூ பிரபு. என் பண்ணிக்கிறேன். ओके माता जी। மாதாஜிக்கு ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க பிரபு. போட்டுறேன் மாதா जी। ओके माता जी।